மாயமான இசையின் பிறப்பு. மெல்லிய பியானோ ஒலி. ஒரு இருண்ட அறையில் பழைய பியானோவின் முன் அமர்ந்திருந்தார் சசி. அவரின் விரல்கள் தாளத்தின் மீது துள்ளியவுடன் ஒளி பிறந்தது. அந்த ஒளி ஒரு இசை போல உயிர்த்தது. மீராவின் தோற்றம் இசை ஒளியாக மாறியபோது அந்த ஒளிக்குள் இருந்து ஒரு முகம் தோன்றியது. வெள்ளை ஆடையில் மெல்லிய புன்னகையுடன் சிறிய உருவங்கள். ஒரு நொடியில் அவர்கள் இருவரும் சிறிய உருவங்களாக மாறினார்கள். அவர்கள் காலடியில் விரிந்திருந்தது இசைத்தாள். அந்த நோட்டுகள் இப்போது ஒரு நடன மேடை. நடனத்தின் தொடக்கம். அருண் மீராவின் கையை பிடித்தார். அவர்கள் இசை நோட்டுகளின் மேல் மெதுவாக ஆடத் தொடங்கினர். ஒவ்வொரு அடியிலும் ஒரு ஒலி, ஒவ்வொரு ஒலியிலும் ஒரு நினைவு. ஒளியின் மாயம். ஒரு ஒளிக்கீற்று மேலிருந்து விழுந்தது. அவர்களின் நிழல்கள் தாளின் வரிகளில் ஆடின. இசை நிழலாய் நிழல் உயிராய் மாறியது. நினைவினோட நிமிடம். மீரா சிரித்தாள். இசை நிறுத்தாதே, இங்கே நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்று மெதுவாக சொன்னாள். அந்த ஒளியில் அவளின் கண்கள் பளபளத்தன. கனவின் முடிவு. இசை மெல்ல சத்தமின்றி முடிந்தது. மீரா ஒளியாக கரைந்தாள். அருணின் விரல்கள் நின்றன. ஆனால் தாளம் இன்னும் ஒளிர்ந்தது. இசையின் நிழல். அவள் போன இடத்தில் ஒரு நிழல் மட்டும். அந்த நிழலை அருண் தனது விரலால் தொட்டபோது இசை மீண்டும் உயிரெடுத்தது. நினைவின் ஒலி. அவர் வாசிக்கும் ஒவ்வொரு நோட்டும் மீராவின் சிரிப்பு போல ஒலித்தது. அந்த இரவு நினைவுகளால் நிரம்பியது. இசை வாழ்ந்தது, இசை முடிந்தது. ஆனால் அந்த ஒலி இன்னும் மிதந்தது. பியானோவின் மீது ஒரு ஒளிப்பூச்சி ஒளிர்ந்தது. அது சொன்னது போல, இசை வாழ்கிறது. மீள்பிறப்பு. விடியற்காலையில் அருண் ஒரு புதிய தாளை திறந்தார். அதில் முதல் நோட்டு ஒளிர்ந்தது. மீரா திரும்பி வந்தாள் ஒளியாக. மீராவின் ஒளி. அவள் இனி மனிதராக இல்லை, ஆனால் ஒளியாக, பாசமாக, இசையாக இருந்தாள். இணைந்த இசை. இருவரின் நிழல்கள் ஒன்றாக கலந்தன. இசை நோட்டுகள் அவர்களின் ஆவி போல இணைந்தன. மாய உலகம். பியானோ கரைந்தது, தாழ் ஒளியாகியது. அருணும் மீராவும் ஒளி உருவங்களாக மாறி இசையின் நடுவே பறந்தனர். நிரந்தர நடனம். இப்போது அவர்கள் மனிதர்கள் இல்லை, இசையின் ஆவிகள். நித்தியமாக நடனமாடும் காதல். ஒளியின் பயணம். அவர்கள் ஒளியாக மாறி இசையின் நதியில் பாய்ந்தனர். ஒவ்வொரு அலையிலும் ஒரு காதல், ஒரு நினைவு. உலகம் விழித்தது. அந்த இசை உலகம் முழுவதும் கேட்கப்பட்டது. மக்கள் அதை உணர்ந்தனர். அது அவர்களின் இதயத்தில் ஒளியாக நுழைந்தது. நினைவு. பூ. ஒரு சிறுவன் பியானோ வாசிக்கும்போது அந்த தாளின் மீது ஒரு வெள்ளை ஒளி பூ மலர்ந்தது. அமைதி. அருண் மீராவை நோக்கி சொன்னார், இசை நீயாகவே இருக்கிறாய். அவள் புன்னகையுடன் கண்ணை மூடியாள். நித்திய ஒளி. அவர்கள் இருவரும் ஒளியாக கரைந்தனர். ஆனால் அந்த ஒளி ஒரு புதிய தாளாக மாறியது. புதிய தாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு இளம் பெண் பழைய பியானோவை திறக்கிறாள். அதில் எழுதப்பட்டிருந்தது, அர்ஜுன் அண்ட் மீரா. இசையின் குரல். அவள் வாசிக்கத் தொடங்கினாள். அந்த ஒலி மீண்டும் உயிரெடுத்தது. அதே மாயம், அதே ஒளி. மீராவின் புன்னகை, மீராவின் ஒளி அவளின் பக்கத்தில் தோன்றியது. அவள் வழி காட்டினாள். இசை மீண்டும் வாழ்ந்தது. அருணின் நிழல். பியானோவின் பின்னால் அருணின் நிழல் தெரிந்தது. இருவரும் அந்த பெண்ணின் இதயத்தில் நடனமாடினர். இசையின் நிரந்தரம். இசை இப்போது தலைமுறைகளை கடந்து செல்கிறது. அந்த ஒளியில் காதல், நினைவு, ஒளி, அனைத்தும். ஒளியின் நதி. இசை வானில் நதியாக பாய்கிறது. அந்த ஒளியில் அருணும் மீராவும் மிதக்கிறார்கள். காலத்தின் கண்ணாடி. ஒரு கண்ணாடியில் அவர்கள் தங்களையே காண்கிறார்கள். புதிய பிறப்புகளில், புதிய முகங்களில். புதிய உலகம். உலகம் முழுவதும் அதே இசை ஒலிக்கிறது. அது இப்போது காதலின் உலக மொழி. நித்திய நடனம். வானின் மேல், நட்சத்திரங்களிடையே அவர்கள் இன்னும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இசையின் நிழலாக, நித்தியமாக. சீன் 20. நித்திய ஒளி. அவர்